சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு காதலர் தினத்தில் உங்கள் ராசிக்குரிய பலன்களை கணித்து கூறியுள்ளார் புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் உள்ள ஜோதிட கணிப்பாளர் சௌமாரிக்கண்ணன். அன்பார்ந்த சிம்மராசி அன்பர்களே, கொஞ்சம் தைரியமாகவே இருங்க. உங்கள் காதலில் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. உங்கள் காதலில் உங்கள் உறவு வகையிலேயே பச்சை கொடி காட்டப்படும். இதில் என்ன ஒரு விசேஷம்னா, சற்று பகையோடைய சிலருக்கு ஜாதி மறுப்பு திருமணங்கள் நடைபெறக்கூடும். முதல் காதலில் வெற்றி பெறாதவர்களுக்கு இரண்டாவது காதல் காத்திருக்கிறது. பெருந்தன்மையின் காரணமாக நீங்கள் சற்று ஏமாந்து போயிருவீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தபடியாக கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய சிந்தனையும் செயலையும் கொஞ்சம் தடுமாற விட்டுருவீங்க. இருந்தாலும் காதலில் நீங்கள் ஜெயிப்பீங்க. சில பேர் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெற்றோர்களுக்கு தெரியாமலேயே ஜாதி மறுப்பு திருமணத்தை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. அதே சமயத்தில் உணர்ச்சி வேகத்தில் தவறு செய்யவும் வாய்ப்புண்டு. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பேரை காப்பாற்றிக்கணும். உங்கள் காதலை ஏற்க மறுப்பவர்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து இறங்கி வந்து சாந்தமடைந்து உங்களை ஆதரிப்பாங்க. அதனால் பி ஹாப்பி. அடுத்தபடியாக துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் காதலை எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய அல்லது வெளிப்படுத்தக்கூடிய நேரம் இது அல்ல. ஜாக்கிரதையாக இருங்க. உங்கள் காதல் கோரிக்கை நிராகரிக்கப்படும். அதன் விளைவாக சில நேரங்களில் விபரீதமான முடிவுகளை ஏற்க துணிவீர்கள். அதனால் மனதை தைரியமாகவும் தெம்பாகவும் நமக்கு எப்பொழுதும் வெற்றி உண்டு என்ற வகையிலையும் நினச்சி செயல்படுங்க. உங்கள் காதலுக்கு உங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்களே தடையாக இருக்கிறவங்களே உங்களுக்கு தடையாக இருப்பாங்க. கொஞ்சம் வேகமாக செயல்படுவாங்க. உங்கள் காதலை மீறியும் வேறொரு இடத்தில் சிலருக்கு திருமணங்கள் முடிக்க வாய்ப்பும் உண்டு. அடுத்தபடியாக விருச்சிக ராசி நண்பர்களே, ஒரு சில தடைகளுக்கு பிறகு உங்கள் காதல் வெற்றி பெறும். கொஞ்சம் பொறுமை காக்கணும். வெற்றி பெற்றாலும் அது கல்யாணத்தில் திருமணத்தில் முடியுமா என்பது கொஞ்சம் சந்தேகம்தான். உங்கள் காதலிலே நீங்கள் திருமணம் முடித்தாலும் உங்கள் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. காதலோடு கொஞ்சோண்டு மனக்கஷ்டமும் மனக்கசப்பும் ஏற்படும்.